Information. Information is wealth. Information is wealth. Let's start the video. இங்க ரூல்ஸே வேற. போட்டோல பார்க்குற இந்த பொண்ணை உங்களில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த பொண்ணு ஆஸ்திரேலியாவில் பிறந்து அங்கேயே அவங்களோட ஸ்டடீஸையும் கண்டினியூ பண்ணி வராங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலையில் துபாய் போய் வேலை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. துபாயில் ஒரு நியூஸ் ரீடராகவும் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அந்த சேனலில் வர வருமானம் அவங்க தேவைக்கே பத்தல. இதனால் வருமானத்துக்காக வேறு வழியை தேடிக்கிட்டு இருந்த இந்த பொண்ணு சூப்பர் கார் மேலே இருந்த ஈர்ப்பினால் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அந்த யூடியூப் சேனலுக்கு சூப்பர் கார் பிளாண்டின்னு பேர் வச்சு சூப்பர் காரை ரிவ்யூ பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க நினைச்சதை விட மக்கள் மத்தியில் ஒவ்வொரு வீடியோஸும் பயங்கரமாக ரீச் ஆக ஆரம்பிக்குது. இதனால் பணமும் நிறைய வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த சூப்பர் கார் பிளாண்டி ஓடுகிற புரள்ற ஒரு யூடியூபராக இருக்கிற அதே சமயம் இந்த பொண்ணு தனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையும் செய்கிறாங்க. இவர் யாருன்னா ரஷ்யன் யூடியூபரான மிகேல் லெட்வின். இவர் ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் கார் வாங்குறாரு. அது பல தடவை பிரேக் டவுன் ஆகுது, பல தடவை ஒரு சர்வீஸ் போடுறாரு. இப்பயும் ரிப்பேர் ஆனதால கடுப்பான இவர் அந்த காரை எரிக்கலான முடிவு எடுக்கிறாரு. அதாவது இந்த காரை எரிச்சு அது ஒரு வீடியோவை எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்றதால அந்த காரை விட பல மடங்கு சம்பாதிக்கலான்னு யோசிச்சாரு. அப்படி யோசிச்சு அவர் அந்த காரை எரிக்கவும் செய்யறாரு. அந்த காரோட விலை 1.5 கோடி. ஆனா இவர் அப்லோட் பண்ண அந்த வீடியோவால வந்த பணம் வெறுமனே 15 லட்சம். இந்த கொரோனாக்கு அப்புறமா நிறைய மக்கள் பசியோடையும் பட்டினியோடையும் வாழ்றாங்க. ஆனா அவங்க அதை ஒரு நாள் வெளியே சொன்னது கிடையாது. இந்த பாட்டி பசியால ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க. அதை பார்த்த ஒரு மனிதர் தண்ணியும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறாரு. ஆனா அவங்க அந்த சாப்பாட்டுக்கான தொகை இல்லைன்னாலும் இருக்கிற பணத்தை உடனே கொடுக்கறாங்க. ஏன்னா யாருமே தன்னோட கஷ்டத்தையோ பசியவோ வெளியே சொல்ல மாட்டாங்க. அதை தெரிஞ்சு உதவி செய்யற அந்த மனசு இருக்கு. அதே சமயம் இந்த ஒரு வீடியோவை பாருங்க. தனக்கிட்ட இருக்கிறது ஆரஞ்சு பழம்னாலும் அவர் அதை கொடுக்கிற விதமும் கொடுக்கிற நேரத்துல அவரோட சந்தோஷமும் அவரோட ரியாக்ஷனும் இந்த மனசு எல்லாருக்கும் வந்துடாதுங்க. நம்மள நிறைய பேர் மிடில் கிளாஸா இருந்திருப்பீங்க. அதனால உங்களோட பல ஆசைகளை கூட இழந்திருப்பீங்க. காரணம் பணமா தான் இருக்க முடியும். இதே போலதான் ஒரு சின்ன பையனுக்கு லம்போகினி கார் மேல ஒரு வெறித்தனமான ஆசை இருந்திருக்கு. ஆனா அவங்க அப்பாவால் அதை வாங்க முடியல அவர்கிட்ட, ஏன்னா பணம் கிடையாது. அதே சமயம் அவர்கிட்ட நிறைய திறமை இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி ஒரு மரத்தால் ஆன எலக்ட்ரிக் லம்போகினி காரை ரெடி பண்ணிருக்காரு. இதுக்கு அவர் செலவிட்ட நாள் கிட்டத்தட்ட 65 நாட்கள். இப்படி ரெடி பண்ணி தன்னோட பையனுக்கு கிஃப்டா கொடுத்திருக்காரு. திறமைக்கு பணம் தடை இல்லை காட்டி இவரோட முயற்சியை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. தற்காலத்தில் அரசியல்னா சாகடன்னு மக்கள் நம்புறாங்க. ஏன்னா அரசியல்வாதிகளோட லஞ்சம் ஊழல் தான் காரணம். உதாரணமா இலங்கையோட கரண்ட் சிச்சுவேஷனை நீங்க தேடி பார்க்கலாம். ஆனா இந்த மாதிரி தலைவர்களுக்கு பதிலடி கொடுக்கறத போல ஒருத்தர் இருக்காரு. அவர் தன்னோட வாழ்க்கையை ஆரம்பத்துல ஸ்டாண்ட் அப் காமெடியனா ஆரம்பிச்சு பிற்காலத்துல உக்ரைன்ற சின்ன நாட்டுக்கு பிரசிடென்டா ஆகுறாரு. அப்படி அவர் பொறுப்பேற்ற சில ஆண்டுகள்லயே அந்த நாடு வரலாறுக்கான முன்னேற்றம் அடையுது. அவரோட பேர் தான் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. இவரு தன்னோட நாட்டு பாதுகாப்புக்காக செய்த சில ஒப்பந்தங்களால அணு ஆயுதம் அதிகமா வைத்திருக்கக்கூடிய ரஷ்யான்ற வல்லரசு நாடால இந்த சின்ன நாடு தாக்கப்பட்டு சின்ன பின்னமாக்கப்படுது. அப்பவும் தன்னோட நாட்டுக்காகவும் தன்னோட மக்களுக்காகவும் அவர் உயிரை கூட மதிக்காம இறங்கி வேலை பார்க்கிறாரு. அவரோட தியாகத்தை கண்ட அந்த நாட்டு மக்களே கையில ஆயுதங்கள் ஏந்தி போராட ஆரம்பிச்சிட்டாங்க.